Hey hello guys, this is Ilyas. ஸோ இதில் வந்து நான் டிரைவிங் பழக போகிறேன். அதை அப்படியே வீடியோவாக எடுத்து என்னோடய ஃபஸ்ட்டு விலாகாக போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது வந்து விலாக் சேனல், இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்ல மறந்துடாதீங்க. நிறைய அடுத்தடுத்து எடிட் பண்ணி வச்சுருப்பேன், அதெல்லாம் பார்ப்பீங்க வரிசையாக. ஸோ டிரைவர் சீட்டில் உட்காந்து நம்மளும் விலாக் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு குட்டி இன்ட்ரோ, அதுக்காக தான். ஓகே பார்க்கலாம். ஓகே, இப்போ வண்டி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுதான் சாவி, ஓம்னியில் இப்படி தான் இருக்கும். ஓகே, தான் ஸ்டார்ட் பண்ணுற லைட்டாக கிளச்சை பிடிச்சி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஸ்டார்ட் ஆகிரும். ஓகே, ஆனால் கியரு ஃபஸ்ட்டில் தான் இருக்குது. இப்படி இருந்துச்சுன்னா நியூட்ரல், ரெண்டு சைடும் பார்த்துக்கிங்க. பார்த்துட்டு கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போட்டிங்கன்னா ஃபஸ்ட் கியர். கொஞ்சம் பழகியிருக்கேன், அதை வச்சு நான் அப்படியே இப்போ ட்ரைவ் பண்ண போகிறேன். ஏற்கனவே பழகின வீடியோலாம் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் எடிட் பண்ணி வச்சுருக்கேன். சரி பார்க்கலாம். கிளச்சை மிதிச்சுட்டு ஃபஸ்ட்டு கியர் தள்ளி இப்படி போடணும். போட்டுட்டு கிளச்சை அப்படியே மெதுவாக கிளச்சு வந்து அப்படியே மெதுவாக காட்டிருக்கணும். எடுத்திங்கன்னா அப்படியே ஸ்லோவாக மூவ் ஆகும். மூவ் ஆகும்போது அப்படியே லைட் ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்க அப்படின்னா அப்படியே வண்டி மூவ் ஆகிட்டு அப்புறம் கிளச் வந்து கால் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் செகண்ட் மாற்றும் போது ஆக்சிலேட்டர்லேருந்து கால் எடுத்துட்டு திருப்பி கிளச்சை மிதித்து செகண்ட் போட்டுட்டு அதே மாதிரி ஸ்லோவாக கிளச்சிலேருந்து கால் எடுத்துட்டு ஆக்சிலேட்டர் ஒரு நிமிஷம் அப்படியே பாட்டிங்க மாமன் கூப்பிட்றாருன்னு கேட்டு பாட்டியா இப்படித்தான். அடுத்த வீடியோவில் டீசல் வண்டிக்கும் இந்த வண்டிக்கும் என்ன டிஃப்ரெண்ட், ஓகேவா? என்னங்க எடுத்துக்கலாம்? சர்க்கிள் இல்லை, கியரில் போய்கிட்டு இருக்கு வண்டி. எடுத்துட்டீங்களா? என்னங்க எடுக்கிறீங்க? அதாவது இது பவர் ஸ்டேரிங்கில் ஆர்டினரி ஸ்டேரிங்னால நம்ம கொஞ்சம் ஃபுல்லாக கொடுக்கணும், கம்மியாக கொடுக்கணும் அப்படி சொல்லலாமா? இப்போ நார்மல் ஸ்டேரிங்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ரன் பண்ணும்போது திரும்பும்போது. அதே பவர் ஸ்டேரிங்னா ஒரே கையிலே திருப்பிடலாம். நார்மல் ஸ்டேரிங் வந்து ரெண்டு கையை வச்சு திருப்போம், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஃபுல்லாக திருப்புற மாதிரி வரும். பவர் ஸ்டேரிங்கு கொஞ்சம் ஸ்லோவாக திருப்பினாவே ஃபுல்லாக ஓடியும். இதில் கொஞ்சம் ஃபுல்லாக திருப்பினா தான் நல்லா இருக்கும். வண்டி திரும்பும். ஓகே கைஸ், இப்போ வந்து நிப்பாட்டிட்டாங்க. நீங்கள் தான் ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம ஓட்டி பழக போகிறோம். எப்படி அந்த கண்ணாடியில் வச்சு பாருங்க. ஸ்ட்ரைட்டாக போனோடனே வச்சுட்டு அப்புறம் ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணுங்கள். ஓகே, ஸ்லோப்பிங்காக இருந்துச்சுன்னா வண்டி வந்து ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணோடனே மூவ் ஆகும். இப்போ ப்ரெஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணால் ரிலீஸ் ஆயிரும். ஆமாம், ரிலீஸ் ஆயிரும். டிரைவிங் பழகிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆரம்பத்துலேருந்தே கார் எதுவுமே சுத்தமாக ஓட்டினது கிடையாது. இந்த ஃபஸ்ட்டு கியரில் கிளச்சை விட்டு மூவ்மெண்ட்டுக்கே எனக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு இது பழகிறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு கியர்னா என்ன, நியூட்ரல்னா என்ன, எப்படி கிளச்சை அமுத்திட்டு கியர் போடணும் அப்படின்லாம் சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் கூச்சமாகவே இருந்துச்சு. என்னோடய வயசு கம்மியானவங்களாம் கார் டிரைவிங் பழகிட்டாங்க, நான் இன்னும் பழகலை அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, அதுக்காகவே என் ஃப்ரெண்டையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவரும் டிரைவிங் பழகலை, ஸ்கூலில் ஃப்ரெண்டு. அது அப்படி கொஞ்சம் அப்படி போய் அப்படி திரும்ப சொல்லு. அப்போ திருப்பறதுக்காக அவர் இது பண்றாங்கடா, லைட்டா முன்னாடி போய் கூட திரும்ப சொல்லு. இப்போ கூட 4 லட்சம் எடுக்கு பாட்டக்கூடாது. வண்டி அப்படியே போயிட்டே இருக்க, திருப்பி அணைச்சிட்டு காலை எடுத்து. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, ட்ரைவ் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் தான் என் கூட ஸ்கூலில் படித்த ஒரு ஃப்ரெண்டு தான். ஸோ அவரும் டிரைவிங் பழகிறக்காக வந்தார். நாங்கள் எல்லாருமே பழகினது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து இன்னும் ஓப்பன் பண்ணாத ஒரு பைபாஸ் ஒன்று இருந்துச்சு. அதில் தான் ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. சப்போஸ் அது இல்லை அப்படின்னா எங்கேயாவது ஒரு கிரவுண்டு தேடி பிடிச்சி அதை தான் பழக முடியும். பட் இந்த ஓப்பன் பண்ணாத பைபாஸ் அப்படிங்கிறது டிரைவிங்க்கு ரொம்பவே பெர்ஃபெக்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம். இதில் ஃபஸ்ட்டு நல்லா பழகிட்டு ஃபஸ்ட்டு நான் மெயின் ரோட்டில் எடுத்துகிட்டு போகிறேன். இதான் நான் மெயின் ரோட்டில் போகிற ஃபஸ்ட்டு ரைடு. ஓகேவா, நல்லா தான் இருந்துச்சு டிரைவிங்கு. ஆனால் கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு.
ஸோ நம்ம பைபாஸில் வந்து எந்த கார் எதுவுமே வராமல் ஓட்டுறப்ப ஈஸியாக இருக்கும். எங்கேயாவது ஸ்டேரிங் மாற்றி வளைச்சிட்டோம் அப்படின்னா பயம் இல்லாமல் ஓட்டலாம். ஆனால் இங்கே மெயின் ரோட்டில் வந்து நிறைய வண்டிலாம் வரும், பின்னாடி இருந்து ஹார்ன் அடிப்பாங்க. அதேமாதிரி சைடில் வரக்கூடிய கார் எந்த ஒரு வெஹிக்கிளாக இருந்தாலும் ஹார்ன் அடித்து நம்ம ஓவர்டேக் பண்ணுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. அதேமாதிரி நான் போயிட்டுருக்கப்பே பார்த்தீங்கன்னா ஒரு கார் ஒன்று ரிப்பேர் ஆகி நின்றுருந்துச்சு. நான் எப்போவுமே இந்த சேஃப்டி ப்ரிகாஷன் வந்து யோசிப்பேன். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னு யோசிப்பேன். இப்போ வீட்டிலே கேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 1-2 தடவை ஆஃப் பண்ணிட்டேனா அப்படிங்கிற மாதிரி நான் பார்ப்பேன். அந்த மாதிரி கொஞ்சம் சேஃப்டியாக யோசிக்கிற ஆள், பயந்த ஆளுன்னு சொல்லலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் கார் வந்து ஓரளவுக்கு மெயின் ரோட்டில் நானும் ஓட்டிகிட்டேன் தைரியமாக. ஸோ அதுக்கப்புறம் ஓடிட்டே இருந்தேன்னா கொஞ்சம் தூரம் போனோடனே கொஞ்சம் பயம் போயிடுச்சு. இந்த ஓவர்டேக் பண்ணுறப்ப கார் ஏதாவது பின்னாடி இருந்து ஹார்ன் அடித்தாங்க அப்படின்னா அந்த பயம் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அப்புறம் நானும் நல்லா ட்ரைவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் லாங் வரைக்கும் போனேன். அப்புறம் இந்த காரில் நல்லா பழகினதுக்கப்புறமா ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணேன். அதாவது நம்ம ஓட்டி பழகிறதுக்கு இப்போவே நீங்கள் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஓட்டி பழகிறதுனால எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த 800 மாருதி 800 கார் வாங்கி ஓட்டி பழகுவாங்க. ஏன்னா ஓம்னி வந்து பேனட் கிடையாது, ஈஸியாக ஓட்டிட முடியும். ஆனால் எனக்கு ஓம்னிலே ட்ரைவ் பண்ணும்போது ரொம்பவே என்ன சொல்கிறது, ஒரு டிரைவிங்கும் ஒரு நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப தூரம் நம்ம போகிறப்ப அது ஒரு ரசிக்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் 800 வாங்கலாம் இல்லை என்ன கார் வாங்கலாம் அப்படின்னு நிறைய டிசைட் பண்ணி இப்போ ஒரு கார் வாங்கியிருக்கேன். கண்டிப்பாக அடுத்த விலாகில் அது நான் என்ன கார் வாங்கியிருக்கேன், அந்த கார் நான் எப்படிலாம் ட்ரைவ் பண்ணுறேன் அப்படிங்கிற விலாக் வரும். நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டாட்டா பாபாய். இந்த விலாக் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்ல மறந்துடாதீங்க.